பொதுவாக வீசிங் என்றாலே அது அஸ்மா தான் என்று சிலர் நினைச்சு கொண்டிருக்கீங்கன்னா உண்மையில் அஸ்மான்றது ஒரு நோய் இல்லை, வீசிங் என்றது ஒரு சிம்டம், அதாவது ஒரு அறிகுறி. வணக்கம், நான் டாக்டர் சாந்தமேனன். இந்த வீடியோவில் வீசிங் என்றால் என்ன, அஸ்மாக்கும் வீசிங்குக்கும் என்ன சம்பந்தம்ன்றதோட இந்த வீசிங் வேறு என்னென்ன காரணங்களால் ஏற்படலாம் என்று பார்ப்போம். பொதுவாக வீசிங் என்று சொன்னாலே அது அஸ்மா என்று எடுத்துக்கொள்கிற ஒரு நிலை ஒன்று இருக்குது. உண்மையில் வீசிங் என்றது ஒரு நோய் அறிகுறி, அதாவது சிம்டம் என்று சொல்லுவோம். வீசிங் என்றது ஒரு சவுண்ட், ஒரு சத்தம் வருது. நாங்கள் சாதாரணமாக மூச்சு எடுத்து விட்டு கொண்டிருப்போம், உள் மூச்சு வெளி மூச்சு விட்டு கொண்டிருப்போம். இந்த நேரம் பெருசாக இந்த சத்தமும் வராது. இது எங்களை அறியாமலே நடந்து கொண்டிருக்கிற ஒரு செயற்பாடு. ஆனால் இந்த மூச்சு குழாய்கள் சுருக்கம் அடைஞ்சால் அல்லது இந்த மூச்சு குழாய்க்குள்ளே இந்த மூச்சு காற்று போட்டு வாரதில் தடங்கல் நிலை ஏற்படைக்குள்ள அங்கே ஒரு சத்தம் உருவாகும். அந்த சத்தம் எப்படி இருக்கும்னா ஹை பிச் விசிலிங் சவுண்டுன்னு சொல்லுவோம். அதாவது ஒரு விசில் ஒன்று இறுக்கி ஊதைக்குள்ளே வரக்கூடிய மாதிரியான ஒரு சத்தமாக இருக்கும். இதைத்தான் நாங்கள் என்னென்னு சொல்கிறோம்னா வீசிங் என்று சொல்கிறோம். முக்கியமாக இந்த வீசிங்கில் பங்கெடுக்கிறது இந்த மூச்சுக்குழாயில் உள்ள சிறிய மூச்சுக்குழாய்கள். சாதாரணமாக எங்களோட குரல் வலையில் ஆரம்பிக்கிற மூச்சுக்குழாய், கீழே வாதனாளி, இந்த மூச்சுக்குழாய்கள், அதுக்கு பிறகு அப்படியே ப்ரங்கஸ், ப்ரங்கியோல்ஸ் என்ற ஒரு சிறிய மூச்சுக்குழாய்களில் போய் முடியும். அதுக்கு பிறகு தான் இந்த காற்றுப்பைகளில் போய் முடிஞ்சு அங்கே இந்த வாயு பரிமாற்றம் நடக்கும் எங்களுக்கு. ஆகவே இந்த முக்கியமாக இந்த சின்ன மூச்சு குழாய்கள் சிறுத்து போகிறதால, சுருங்கி போகிறதால, அதை விட இன்னும் திருத்தமாக சொன்னால் இந்த சின்ன மூச்சு குழாய்களுக்கால காற்று போயிட்டு வாரதில் ஏற்படுற ஒரு தடங்கல் நிலை ஏற்படைக்குள்ள அங்கே வார ஒரு சத்தம், ஒரு விசிலிங் சவுண்ட் தான் வீசிங். இல்லை முக்கியமாக இந்த வெளிமூச்சு விடைக்குள்ளே தான் எங்களுக்கு இந்த வீசிங் சவுண்ட் அதிகமாக இருக்கும். அஸ்மாவிலையும் என்ன நடக்கும், இந்த அலர்ஜி காரணிகளால் இந்த மூச்சுக்குழாய் சுருக்கம் ஏற்படும், அதிக அளவில் சளிச்சுரப்பு ஏற்படும், இந்த மூச்சுக்குழாயின் உட்பகுதி தடிப்படையும். இதனால் இந்த காற்று போட்டு வர காற்றுக்கு போதிய இடம் இல்லாமல் போகிறதால ஒரு விசிலிங் சவுண்ட் ஒன்று வரும். அதுதான் வீசிங் என்று சொல்கிறோம். அப்போ இது அஸ்மாவில் வர ஒரு சவுண்ட், ஒரு சிம்டம். இந்த வீசிங் வரக்கூடிய வேறு காரணங்களும் இருக்குது. அது பற்றி எங்களுக்கு தெரிய வேணும். ஏனென்றால் இந்த வீசிங் வரக்கூடிய காரணங்கள் ஒரு சாதாரண காரணத்திலிருந்து சில உயிராபத்தை ஏற்படுத்தக்கூடிய காரணங்கள் வரையில் இந்த வீசிங் ஒரு சிம்டமாக இருக்குது, அதாவது ஒரு அறிகுறியாக இருக்குது. இதில் முதலாவதாக நாங்கள் பார்க்குறது இந்த ப்ரங்கியோலைட்டிஸ் என்ற ஒரு கண்டிஷன். இந்த சின்ன பிள்ளைகள், முக்கியமாக 1 வயதுக்கு குறைந்த பிள்ளைகள் தான் இந்த நோய் நிலை ஏற்படும். இந்த அதிகளவு சளிச்சுரப்பு ஏற்படுறதால இந்த சிறிய மூச்சுக்குழாய்கள், ப்ரங்கியோல்ஸ் என்ற சிறிய மூச்சுக்குழாய்களில் இந்த மூச்சு காற்று போட்டு வாரதில் ஒரு தடங்கல் நிலையை இந்த சளி ஏற்படுத்துறதால அங்கே ஒரு விசில் சவுண்ட் வரும், இந்த வீசிங் வரும். அதுக்கு பிறகு பிள்ளைகளை வைரல் இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டால் அந்த வைரல் இன்ஃபெக்ஷனும் இந்த மூச்சுக்குழாய்களை சுருக்கமடைய செய்யும், அதிகளவு சீதச்சுரப்பு ஏற்படுத்தும். இதாலையும் இந்த வலி போட்டு வாரதில் இந்த தடங்கல் நிலை ஏற்படைக்குள்ள வீசிங், அதாவது வைரல் இன்டியூஸ்ட் வீஸ் என்று சொல்லுவோம். இதை விட மூச்சுக்குழாய் சுவாச தொகுதியில் ஏற்படுற அழற்சி நிலை, கிருமி தொற்று ஏற்படுறது, ப்ரோங்கைட்டிஸ் என்ற கண்டிஷன், அதை விட நியூமோனியா, இப்படியான நிலைகள்லையும் இந்த வீசிங் ஏற்படலாம். இதில் அடுத்த ஒரு முக்கிய நிலை தான் COPD, குரோனிக் ஒப்ஸ்ட்ரக்டிவ் பல்மோனரி டிசீஸ். அஸ்மாவோட ஒப்புடைக்க இந்த COPD ஆக்களுக்கு ஒரு வித்தியாசம் இருக்கும். அப்படி என்று சொன்னால் அஸ்மா நோயாளிகளுக்கு ஏற்படுற அந்த மூச்சுக்குழாய் சுருக்கங்கள் 100% மீள்தன்மையாக வரக்கூடியது. அது சாதாரணமாகவும் வரலாம் அல்லது சிகிச்சை முறை மூலமாக வரலாம். ஆனால் இந்த COPD, குரோனிக் ஒப்ஸ்ட்ரக்டிவ் என்று சொல்லி வந்தாலே அவைகளுக்கு அந்த தடங்கள், அந்த சுருக்கம் கொஞ்சம் நிரந்தரமாகவே இருக்கிற சுருக்கமாக இருக்கும். ஆகவே அவர்களுக்கு இந்த மூச்சுக்குழாய் சுருக்கம் இருக்கிறதால இந்த வலி போயிட்டு வரைக்கும் இந்த சத்தம் உருவாகும், வீசிங் உருவாகும். இதை விட இன்னும் ஒரு நோய் நிலை தான் ப்ரோங்கியெக்டேசிஸ். இந்த மூச்சுக்குழாய்களில் அதிக அளவு சளி சுரக்கிற ஒரு நோய் நிலை. இதிலையும் இந்த வழித்தடங்கள் ஏற்படுறதால இந்த வீசிங் உருவாகும். இதில் மூச்சுக்குழாய்கள் சம்மந்தப்பட்ட இன்னும் ஒரு முக்கியமான விஷயம்தான் இந்த ஃபாரின் பாடி என்று சொல்லுவோம். அதாவது குறிப்பாக இந்த சின்ன பிள்ளைகளில் ஏதாவது ஒரு புறப்பொருளை அவைகள் எடுத்து இந்த மூக்கு காலையோ இல்லை வாய்க்காலை வச்சு இந்த மூச்சுக்குழாய்க்குள்ளே அந்த சின்ன முத்துக்கள் அல்லது ஏதாவது ஒரு பொருள் போயிட்டுன்னு சொன்னால் டக்குண்டு அது வீஸ் பண்ண வலிக்கிடும், வீசிங், அதாவது விசிலிங் சவுண்ட் வேற தொடங்கிடும். இது சாதாரணமாக இந்த சாப்பாடு புறக்கிறதுல கூட ஏற்படலாம். இப்போ சின்ன பிள்ளைகளில், குழந்தைகளில் திடீரென்று
ஒரு வீசிங் சத்தம் ஒன்று வருகுதுன்னு சொன்னால் மிகவும் அவதானமாக இருக்க வேணும். உடனடியாக வைத்திய ஆலோசனையை பெற்றுக்கொள்ள. இதில் அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் தான் இந்த GORD, அசிட் ரிஃப்ளெக்ஸ் என்று சொல்லுவோம். அதாவது சாப்பிட்ட பிறகு அந்த உணவு உள்ளே போய் இந்த இறப்பையில் அசிட்டோட மிக்ஸ் பண்ண பிறகு திருப்பி மேல் நோக்கி வந்து இந்த மூச்சுக்குழாய்க்குள்ளே அந்த அசிட் போகிறதால இந்த நிலை ஏற்படலாம். இது கூடுதலாக இந்த இரவில் தூங்கி கொண்டிருந்த இருக்கைக்குள்ளே திடீரென்று இப்படி ஒரு மூச்சு திணறல் மாதிரி ஏற்பட்டு அல்லது இருமல் ஏற்பட்டு டக்கண்டு வீஸ் பண்ணுற ஒரு நிலை ஏற்படலாம். இந்த வீசிங் ஏற்படுத்தக்கூடிய அடுத்த ஒரு முக்கியமான காரணம் ஹார்ட் ஃபெயிலியர், இதய பலவீனம் அடைகிற. இது கூடுதலாக கொஞ்சம் வயதானவர்கள் ஏற்படும். இந்த இதயம் பலவீனம் அடைகிறதால இதயம் எஃபெக்டிவாக அந்த பம்ப் பண்ணி பிளட்டை அனுப்ப மாட்டாத நிலை ஏற்படுறதால இந்த மூச்சு குழாய்களில் வந்து அதிக அளவில் நீர் தேக்கம் அடையும். இது தேக்கம் அடைகிறதால அந்த மூச்சு குழாய்கள் ஸ்வெல் பண்ணும், வீக்கம் அடைகிறதால இந்த வலி போட்டு வரதில் தடங்கள் ஏற்படுற நிலையில் அங்கே வீஸ் பண்ணும். இதை கார்டியக் அஸ்மான்னு சொல்லுவோம். கூடுதலாக அவைகள் ஃப்ளட்டாக படுக்க வலி கிடைக்குள்ள இந்த வீஸ் பண்ணுற நிலை ஏற்படும். எலும்பி இருக்கைக்கு கொஞ்சம் சுகமாக இருக்கும். ஆகவே இந்த இருதய பலவீனம் உள்ளாக்கள்லையும் இந்த வீசிங் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் அடுத்ததாக முக்கியமான ஒரு நோய் நிலை வீசிங் ஏற்படுத்தக்கூடியது அதுதான் அனஃபைலாக்சிஸ். அனஃபைலாக்சிஸ்ன்றது உடல் முழுவதும் ஏற்படுகின்ற ஒரு அலட்சி நிலை. இது ஒவ்வாத உணவு, ஒவ்வாத மருந்துகள், சில பூச்சிகள் கடிக்கிறதால இந்த நிலையால் இது ஏற்படலாம். இது ஏற்படும் பொழுது இந்த மூச்சு குழாய்கள் வந்து சடுதியாக சுருக்கமடையும். அதிகளவில் இந்த சீத சுரப்புகள் ஏற்படலாம். இப்படி ஏற்படுறதால திடீரென்று வீசிங் ஏற்படும். இந்த வீசிங் வந்து மிகவும் கடுமையானதாக இருக்கும். இந்த மூச்சு திணறல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உடனடியாக வைத்திய ஆலோசனை பெற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஒரு நிலை. அது தாமதிக்கிற பட்சத்தில் சில வேளைகளில் உயிரிழப்பு கூட ஏற்படலாம். ஆகவே வீசிங் என்றது ஒரு ஹை பிச் விசிலிங் சவுண்ட். இது வந்து அஸ்மாவிலையும் ஏற்படலாம், வேறு பல காரணங்களையும் ஏற்படலாம்.